இது என்ன பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா கிராம்ப்டனோடது 5 லிட்டர் வாட்டர் ஹீட்ரு இதுதான் நம்ம இன்றைக்கி வந்து ஆப்ரேஷன் பண்ண போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல அந்த மேலே ஸ்க்ரூஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். பொறுமையாக அந்த மேலே உள்ள கவர் திறந்தோம்னா நம்ம உள்ளார கோழி குஞ்சு மாதிரி ஒன்று இருக்குல்ல, அதுதான் நம்ம டேங்க்கு. இந்த ஸ்க்ரூவை பொறுமையாக கழட்டினீங்கன்னா இந்த கிளாம்ப் ஓப்பன் ஆகும். இதில் வந்து ரொம்ப டேஞ்சரான விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது மேலே இருக்கிற ஸ்பாஞ்சு அதுதான். ஏன்னா இதுக்கு வந்து கையில் ஒரு க்ளவுஸை போட்டு நீங்கள் இதை ஹேண்டில் பண்ணுங்கள். இதில் இந்த ஸ்பான்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் 2ல் வந்து உள்ளார அதில் இருக்கும். அதனால் வந்து கையில் க்ளவுஸ் போட்டு கழட்டுறதே நல்லது. எதனால் அந்த ஸ்பான்ஸில் கிளாஸ் டூல் போட்டிருக்காங்கன்னா அந்த டேங்க் வந்து ஓவர் ஹீட் ஆனிச்சுன்னா வந்து அந்த பிளாஸ்டிக் எல்லாம் மெல்ட் ஆகாமல் பார்த்துக்கும். அதனாலேயே ஹீட் ரெசிஸ்டன்ட் கூட ஃபயரும் அந்தளவு ஆகாது. அதனால் இப்போ வந்து தான் நம்மளோட டேங்க்கு ராக்கெட் மாதிரி இருக்குல்ல. இப்போ நம்ம இதில் வந்து என்ன ப்ராப்ளம்னா வந்து ஹீட்டிங் எலமெண்ட்டு ஒன்று இருக்குல்ல, அதான் ஹீட் பண்ணுவோம்ல, அதில் வந்து என்ன ஆகுதுன்னா அதுலேருந்து கரண்ட்டு வந்து வாட்டர் மூலியமாக லீக்கேஜ் ஆகி எர்த்திங் ஆகுது. நம்ம வீட்டில் வந்து ஆர்சிசிபி மாட்டியிருக்கனால லைட்டாக லீக்கேஜ் இருந்தாலே டப்புன்னு ஆஃப் பண்ணி விட்டுரும். ஃபஸ்ட்டு டேங்கோட போல்டெல்லாம் கழட்டிக்கலாம். இதில் வந்து 12-13 ஸ்பானர் தான் யூஸ் பண்ணுறோம். எல்லா போல்ட்டும் 12-13 தான். ஆனால் இதில் ஒரு போல்ட்லையும் பார்த்திங்கன்னா வாஷர் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் வந்து பத்திரமா எடுத்து வச்சுருங்க. இதில் 2 கருப்பு கலர் பாக்ஸ் மாதிரி ஒன்று இருக்குல்ல, ஒன்று பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஹீட்டிங் ரிலே, அது ஓவர் ஹீட் ஆகிடுச்சுன்னா ஒன்று ஆஃப் பண்ணி விட்டுரும். இன்னொன்று வந்து பட்டனோடு இருக்குல்ல, அது வந்து என்ன பண்ணணும்னா ஓவர் கரண்ட் வந்துருச்சு, ஓவர்லோட் ஆகிடுச்சுன்னா அது வந்து கட் பண்ணி விட்றது தான் அதோட வேலை. இந்த சுவிட்சு டக்குன்னு வெளில வந்துடும். நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா திருப்பி உள்ளார போயிடும். இது வந்து நீங்கள் வந்து நிறைய இடத்துல பார்க்கலாம். மிக்சியில் இருக்கும், மிக்சி கீழே கொடுத்துருப்பாங்க ரெட் கலர், அதுதான் அதுவும் அதே வேலை தான் பார்க்கும், இதுவும் அதே வேலை தான் பார்க்கும். ஓவர்லோடு வந்துச்சுன்னா அது வந்து பட்டன் வந்து வெளில வந்துடும், நம்ம ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இப்போ வந்து நம்ம எல்லா போல்டும் கழட்டியாச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு இடத்துல வந்து போல்டு வேறு மாதிரி கொடுத்துருப்பாங்க. இங்கே இருக்குது பாருங்கள், இதுதான் அந்த போல்டு. இதையும் லூஸ் பண்ணிடலாம். இன்னொன்று பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அது வந்து ஹீட்டிங் ரிலே. அதுக்கு அயன் பாக்ஸ்லனா ஓவர் ஹீட் ஆகிடுச்சுன்னா வந்து டக்குன்னு சவுண்டு வரும்ல, ஒரு ஸ்ட்ரிப்பு மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து சென்சார் டைப் மாதிரி. இது வந்து ஹீட் ஆகிடுச்சுன்னா வந்து இது வந்து கட் ஆஃப் பண்ணுறது தான் அதோட வேலையை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஓவர் கரண்ட் வந்துச்சுன்னா கட் ஆஃப் பண்ணிடும். அதுதான் இது 2 பாக்ஸோட வேலை. இப்போ அதுதாங்க, இதுதான் நம்மளுக்கு இப்போ வந்து கோளாறு கொடுத்தது. பாருங்கள், ரொம்ப உப்பு பிடிச்சி போய் எப்படி இருக்குன்ட்டு. இது மாட்டிட்டோம்னா இப்போ வந்து எல்லா பிரச்சனையும் இப்போ சால்வ். இதுதான் வந்து நான் வாங்கினது புதுசு. இதுதான் நம்ம புதுசாக வாங்கின ஹீட்டிங் காயில். ஹீட்டிங் காயிலுங்குவாங்க, ஹீட்டிங் எலமெண்ட்டுங்குவாங்க. பார்த்துங்க, எல்லாம் சேம் தான். இது 3000 வாட்ஸ். இது ஆனால் என்னென்னா டெர்மினல் மட்டும் மாறுது. இதில் வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க, அதில் வேறு மாதிரி இருக்குது. ஓகே, யாராச்சும் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்கன்னா பெரியவங்களை யாராச்சும் பக்கத்தில் வச்சு ட்ரை பண்ணுங்கள். இல்லைனா இது நீங்கள் மெக்கானிக்கிட்ட கொடுத்தே நீங்கள் சரி பண்ணுறது ரொம்ப ரொம்ப சேஃப். இப்போ நம்ம அதை எடுத்தாச்சு. நம்ம இப்போ மாட்டலாம். அது லப்பர் வந்து ஹீட்டிங் எலமெண்ட் மேலே இருக்கிற மாதிரி பார்த்துங்க. மேலே லப்பர் வராது. இப்போ நம்ம டைட் பண்ணலாம். இப்போ ஹீட்டிங் எலமெண்ட்டோட டெர்மினலை கனெக்ட் பண்ணலாம். அதே மாதிரி கீழே வாசர் வச்சு மாட்டுங்க. அப்போ ஓவர் ஹீட்டிங் பண்ணாலும் லூஸ் ஆகாமல் இருக்கும். வாசர் போட்டே மாட்டுங்க, அப்போ லூஸ் கனெக்ஷன் டெர்மினல் வந்து லூஸ் ஆகாது. இப்போ நம்ம டைட் பண்ணலாம் வாசரை போட்டு.
இப்போ கீழே அந்த துரு பிடிச்ச இடம் நான் க்ளீன் பண்ணிட்டுருக்கேன். இப்போ நம்ம இந்த டேங்க் எடுத்துப்போம். நீங்கள் இப்போ கழட்டியாச்சு அப்படின்னாலே அந்த ஓரளவு வந்து லீக்கேஜ் உங்களுக்கு வரும். அதனால் வந்து இந்த பிவிசிக்கு நம்ம ஒட்டுவோம்ல, அந்த சொல்யூஷன் இருந்தால் அந்த சொல்யூஷனை அப்ளை பண்ணிக்கிறேன். நான் வந்து பேஸ்ட் அப்ளை பண்ணியிருக்கேன். நல்லாவே தெரியும். இப்போ நம்ம கழட்டினால வந்து லீக்கேஜ் வரும். அதனால் வந்து அந்த கேஸ்கெட்டுக்கும் டேங்க்குக்கும் நடுவில் வந்து நம்ம ஒரு பேஸ்ட் ஒன்று அப்ளை பண்ணணும். இதுக்கு வந்து தனியான பேஸ்ட்டு எதுவுமே கிடையாது. அதனால் நீங்கள் வந்து பிவிசி பைப்பு கொட்டுற பேஸ்ட்டே நீங்கள் எடுத்து அதை நீங்கள் ஒட்டிக்கலாம். மேலேயும் கேஸ்கட் மேலேயும் கேஸ்கட் கீழேயும் ஒட்டிங்க. அப்ளை பண்ணிட்டாலே அது வந்து ஓரளவு வந்து லீக்கேஜை ஸ்டாப் பண்ணிடும். இதில் நம்ம மாட்டும் போது வந்து கேர்ஃபுல்லாக மாட்டணும். எல்லா போல்ட்டும் பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் ஈக்குவலாக டைட் வைக்கணும். எப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த சைடில் ஏற்றுனீங்கன்னா ஆப்போசிட் சைடில் போல்ட்டை போட்டு டைட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஓரளவு வந்து ஃபிட்டிங் வந்து ஈவனாக இருக்கும். நம்ம க்ளூ அப்ளை பண்ணது நான் பார்க்குறேன், செக் பண்ணி பார்க்குறேன். ஃபுல்லாக டைட் வச்சுட்டு திருப்பியும் ஒரு டைம் வந்து எல்லா போல்ட்டும் டைட்டாக இருக்கான்ட்டு திருப்பியும் ஒருத்தர் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம டைட் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ நம்ம மாட்டும் போது வந்து ஃபஸ்ட்டு அது வந்து ஃபிட் ஆகாது. எதனால் அப்படின்னா ப்ரீத்தர் ஓஸ் ஒன்று இருக்கும் டியூப்பு. அது எதனாலனா ஓவர் ஹீட் ஆகி டேங்க்கை வந்து ரொம்ப எக்ஸ்ப்ளோசர் வெடிக்கிற நிலைமைக்கு போணுச்சுன்னா அந்த வால்வு ஓப்பன் ஆகி தண்ணி வந்து கீழே போக வைக்கும். அதுக்காண்டி தான் அந்த பைப் கொடுத்துருக்காங்க. முதல்ல ஃபஸ்ட்டு வந்து அந்த பைப் நம்ம வெளில எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம ஈஸியாக மாட்ட முடியும். அதில் ஓரளவு நம்ம வந்து ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஒயர் எல்லாமே அலைன்மெண்ட் பண்ணிக்கலாம். எதுவுமே வந்து ஹீட்டிங் காயில் மேலே ஹீட்டிங் டெர்மினல் மேலே வராத அளவுக்கு ஓவர்லோடு ரிலே சுவிட்சு வந்து கரெக்டாக அதில் ப்ரெஸ் ஆகுதான்னு பார்த்துக்கிட்டு செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த ஸ்பான்ச்சை க்ளோஸ் பண்ணலாம். இதில் வந்து திருப்பியும் சொல்கிறேன், இந்த ஸ்பான்ச் வந்து ரொம்ப டேஞ்சரு. கையில் வந்து கிளாஸ் டூல் இருக்கும் இதில். அதனால் கொஞ்சம் சேஃப்டியாக கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுங்கள். இப்போ நம்ம டைட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அந்த இண்டிகேஷன் லைட்டும் மாட்டிக்கலாம். ஓகே, நம்ம ஓரளவு முடிச்சிட்டோம். ஒரு 30% தான் வேலை இருக்குது. திருப்பி நம்ம ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இதுதான் எக்ஸ்ட்ரா ஸ்பான்ச்சு. அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம மாட்டி டெஸ்ட் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம ஹீட்டரை வந்து தண்ணி இல்லாமல் வந்து ஆன் பண்ணக்கூடாது. ஹீட்டர் டேப்பை வந்து இப்போ திறந்து விட்டுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா ஃப்ளோவாக போனதுக்கப்புறம் வந்து நம்ம ஹீட்டர் சுவிட்ச் வந்து ஆன் பண்ணலாம். டேங்க்கில் தண்ணி இல்லாமல் நம்ம ஆன் பண்ணும்போது என்ன ஆகும்னா, நம்ம ஓவர் ஹீட் ஆகி வந்து ஃபயர் ஆகிறதுக்கு கூட நிறையா சான்சஸ் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். இப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.